ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற மொபைல் பார்த்தீங்கன்னா போக்கோவில் F1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொபைலு. ரொம்ப பேசப்பட்ட மொபைல் இது. எதுக்காகனா 845 ப்ராசர் யூஸ் பண்ணியிருப்பாங்க ஸ்னாப் ட்ராகனில். ஸோ பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிஷன் ஆஃப் த ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துலாம். இது 8GB 256GB வேரியண்ட்டு. இன்னொரு வேரியண்ட் பார்த்தீங்கன்னா 6GB 64GB வேரியண்ட்டு. ரெண்டுமே நல்ல க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது 6GB 64GB வேரியண்ட் உங்களுக்கு 5700க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். அதுவே நீங்கள் 8GB 256GB வேரியண்ட் எடுத்திங்கன்னா 7000 ரூபா கொடுத்துட்ருக்கோம். 7000 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. இது 845 ப்ராசரோடு வந்துடும். அது போக நல்ல ரேம் கெப்பாசிட்டி, இன்டர்னல் மெமரி எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா மெசேஜ் பண்ணலாம், இல்லைனா கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தேங்க்யூ அண்ட் பாய்.